ஹலோ நேச்சர்ஸ் ஜாய் மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் இந்த வீடியோவில் நீங்கள் ரீசன்ட் டைமில் என்கிட்ட கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான் நான் இப்போ வந்து பண்ண போகிறேன். ஸோ எஸ், நைட் ஸ்கின் கேர் ரொட்டீன். கேர்ள்ஸ்க்கு பொதுவாகவே வந்து நைட் வந்து ஸ்கின் கேர் வந்து ஏதாவது நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து பாதுகாத்துட்டு தூங்கணும் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அண்ட் பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் அதுதான் கரெக்டு. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேச்சர்ஸ் ஜாயில் கிளென்சிங் க்ரீம் வந்து நாங்கள் மில்கி கிளென்சிங் ஃபேஷியல் க்ரீம் வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. இது நான் வந்து இப்போ இல்லை, கொஞ்சம் ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸாக இந்த கிளென்சிங் க்ரீம் தான் நான் வந்துட்டு என்னோட மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், இல்லை டர்ட் இம்ப்யூரிட்டிஸ் இதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு அதுதான் நான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் என்னுடைய நைட் ஸ்கின் கேர் ரொட்டீன் என்ன நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். And now comes to the picture, Milky facial cleanser. இந்த facial cleanserல மெயினான இன்கிரீடியன்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மண்ட் ஆயில், விட்டமின் இ ஆயில் அண்ட் கொக்கோ பட்டர். இதெல்லாமே வந்து ஸ்கின்னுக்கு வந்துட்டு ரொம்ப சாஃப்டான மாய்ஸ்சர் கொடுக்குற ஒரு இன்க்ரீடியன்ஸ். அண்ட் இது வந்து ஸ்கின்ல தங்குறதுனால நம்மளுக்கு வந்து நைட் ஃபுல்லாகவே வந்து அந்த ஸ்கின் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஏதாவது டேமேஜ் இருந்தாலும் கூட ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு இது கொடுக்கும். ஸோ அதனால தான் நம்ம வந்து மில்கி இந்த கிளென்சராகவே இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம இன்க்ரீடியன்ஸ் ஆல்மண்ட் ஆயில், விட்டமின் இ ஆயில்லாம் போடுறதுனால இட்ஸ் கோயிங் டு கிவ் எக்ஸ்ட்ரா க்ளோ டு தி ஸ்கின் அந்த நெக்ஸ்ட் டே. ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மேக்கப் ரிமூவரில் ஜஸ்ட் கொஞ்சம் எடுத்து ஃபர்ஸ்ட் மேக்கப் எல்லாமே எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் ஐ மேக்கப் அண்ட் லிப்ஸ்டிக். நான் போட்ட லிப்ஸ்டிக்கும் சரி ஃபுல்லாக வந்து மேட்ச் லிப்ஸ்டிக் தான். ஸோ அது அவ்வளோ சீக்கிரம் போகாது. அண்ட் அட் த சேம் டைம் ஐ மேக்கப் ஆல்சோ இட் இஸ் கம்ப்ளீட்லி வாட்டர் ப்ரூஃப். ஸோ அதனால அதுவுமே வந்துட்டு சீக்கிரமாக எடுக்க முடியாது. அதனால இந்த மில்கி ஃபேஷியல் கிளென்சரில் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை, அதாவது நாங்கள் இது வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ணதில்லை. எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்சது. ஸோ அதனால தான் இது ஒரு 2-3 மந்த்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் இது வந்து சேலுக்கு வெளியில் விட்டுருக்கோம். ஸோ இது வந்து மேக்கப் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணும் அண்ட் அட் த சேம் டைம் ஸ்கின்னுக்கு வந்து கொஞ்சம் பாதுகாப்பும் சேர்ந்து கொடுக்கும். அண்ட் தென் நெக்ஸ்ட், this is one of my favorites, skin brightening face wash. இது ஏன் என்னோட ஃபேவரட்னா, ஃபேஸ் வாஷ் எல்லாமே எனக்கு ஃபேவரட் தான். ஏன் எஸ்பெஷலி பிகாஸ் ஆஃப் திஸ் ப்ரஷ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிசில் ப்ரஷ் இருக்குது. ஸோ இதனால வந்துட்டு என்ன டர்ட் வந்து இம்ப்யூரிட்டிஸ் இதெல்லாமே நீங்கள் டெய்லி வெளியில் போயிட்டு வரலாம், இல்லைனா சன்ஸ்க்ரீன் போட்டிருப்பீங்க. ஸோ இதெல்லாமே தங்கியிருக்கும் இல்லையா, நம்மளோட போர்ஸில் மாட்டிகிட்டு இருக்கும். ஸோ அதெல்லாமே கூட உங்களுக்கு இதில் க்ளீனாக வந்து வந்துடும். ஸோ இதை வச்சு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ வந்துடுறேன். ஃபேஸ் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து இன்னொரு அகெயின் ஃபேவரட் ப்ராடக்ட். அண்ட் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய நேச்சர்ஸ் ஜாய் கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லலாம், மஞ்சிஸ்தா ஃபேஸ் ஆயில். ஏன் இது மஞ்சிஸ்தா ஃபேஸ் ஆயில்னா, இது மெயினாக வந்து மஞ்சிஸ்தா ஃபுல்லாக இன்ஃப்யூஸ் பண்ணி இந்த ஆயில் வந்து நம்ம எடுத்திருக்கோம். இல்லை மஞ்சிஸ்தா மட்டும் இல்லைங்க, அதிமதுரமும் இருக்குது, அதுவும் இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்கோம். சாஃப்ரான் இருக்குது, கோட் மில்க் இருக்குது, அண்ட் கோகோனட் ஆயில், அண்ட் தென் வந்து கேஸ்டர் ஆயில், செசமி ஆயில். ஸோ இது எல்லாமே போட்டு நம்ம வந்து இந்த ஸ்கின் பிரைட்னிங் அண்ட் ஒயிட்னிங் ஆயில் வந்து நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து இட்ஸ் பீன் இன் டிமாண்ட் ஃபார்
ஆல் த டைம். ஏன்னா அவ்வளோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு பிடிக்காம இருக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது வந்துட்டு நைட்டு ஒரு 6 to 7 ட்ராப்ஸ். உங்களோட ஃபேஸில் வந்து ரொம்ப ஆயிலியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஓரளவுக்கு எல்லா இடமும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து இந்த ஆயில் வந்து போட்டுட்டு படுத்துக்கலாம். ஆயிலி ஃபேஸாக இருக்கவங்களுக்கு மட்டும் இது ஓவர் நைட் வந்து நாங்கள் சஜஸ்ட் பண்ண மாட்டோம். பட் அதர்வைஸ் நீங்கள் எந்த ஸ்கின் இருந்தீங்கனாலும் இதை வந்து ஓவர் நைட் போடலாம். இன்ஸ்டாகிராம் பேஜ் அண்ட் ஃபேஸ்புக் பேஜில் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப் பண்ணுங்கள் 8667832012 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் இது எல்லாமே டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ என்னுடைய சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.